இன்டெலோடைய ஓல்டு போர்டு விஜிஏ அவுட்புட் வரல அப்படின்றதுக்காக கஸ்டமர் நம்மகிட்ட குடுத்திருந்தாரு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து மொத்தமே ஐபி போட்டு ஃபுல்லா அழகா கிளீன் பண்ண எடுத்துட்டு, ரேம் எல்லாமே செக்ஷன் எல்லாமே கிளீன் பண்ணி எடுத்துட்டு, ட்ரை பண்ணி இப்போ நம்ம வச்சிருக்கோம். இப்போ வந்து நான் ஆன் பண்ணல போர்ட. நான் இப்போ போர்ட ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் வந்து போர்ட நான் ஷார்ட் பண்ணி ஆன் பண்றேன். ஷார்ட் பண்ணி ஆன் பண்ணதுமே எனக்கு போர்டு ஆன் ஆகுது. ப்ளஸ் எனக்கு விஜிஏ அவுட்புட்டும் வந்து வருது. இது டெஸ்டிங் மானிட்டர் தான். ஸோ நம்ம போர்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்க மானிட்டரு. ஸோ கரெக்டாக நமக்கு இப்போ விஜி அவுட்புட்டும் வருது. ஃபேனில் ஏன் இந்த அளவுக்கு சவுண்ட் வருது, நாய்ஸ் வருது அப்படின்னா, நமக்கு வந்து ஃபேன் வந்து உடஞ்சி போயிட்டுருக்கு இது போர்டில். உங்களுக்கு பார்த்தா தெரியும். 1, 2 இந்த 2 சைடு இருக்கிறதுமே வந்து உடஞ்சிருக்குது. அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ நாய்ஸ் வருது. இதை மாற்றிட்டா ப்ராப்ளம் சரியாயிடும். அந்த நாய்ஸ் வர ப்ராப்ளம். மற்றபடி எல்லாமே ஓகே தான்.